ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பாக்கியா லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி வந்து என்னுடைய 5th மந்த் அனாமலி ஸ்கேன் எடுக்கும் பொழுது ஃபீட்டல் டாப்லர் அப்படின்ற ஒரு ஸ்கேனும் எடுத்திருந்தாங்க. ஸோ அந்த ரிப்போர்ட்டை நான் இன்றைக்கி உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபீட்டல் டாப்லர்னால் என்ன, இந்த ஃபீட்டல் டாப்லர் ஸ்கேன் வந்து எதனால் எடுக்கிறாங்க, ஸோ இந்த ஃபீட்டல் டாப்லரில் என்ன நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறதையும் நான் வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக நான் சொல்லியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த அனாமலி ஸ்கேன் எடுக்கும்போது ஃபீட்டல் எக்கோகார்டியோகிராம் அப்படிங்கிற ஒரு டெஸ்ட்டும் எடுத்திருந்தாங்க. அதோடைய ரிப்போர்ட்ஸை வந்து நான் இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க வந்து மேலே நான் கார்ட் கொடுக்குறேன், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நிறைய பேர் வந்து என்னோடய வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் எனக்கு வந்து ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா நான் ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருப்பேன். ஸோ இதே மாதிரி இன்னும் நிறையா வந்து வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு ரொம்பவே ஆர்வமாக இருக்கும். அது எனக்கு ரொம்ப உத்வேகத்தை கொடுக்கும். ஸோ மறக்காமல் என்னுடைய வீடியோக்கு வந்து லைக் கொடுங்க. இப்போ தான் என்னோடய வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வந்து என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வந்து பாருங்கள். அதே மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகும். ஸோ இப்போ வந்து ஃபீட்டல் டாப்லர் ஸ்கேன்னா என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த ஃபீட்டல் டாப்லர் ஸ்கேன் எதுக்காக எடுக்கிறாங்க அப்படின்னா, குழந்தைக்கும் அம்மாவுக்கும், அதாவது அம்மாவுடைய தொப்புள் கொடியிலேருந்து போகக்கூடிய இரத்த ஓட்டம் குழந்தைக்கு சீராக பரவுதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காகவும், அதே மாதிரி குழந்தையுடைய மூளைக்கு போகக்கூடிய இரத்த ஓட்டம் எல்லாம் சரியாக போகுதா, இல்லை எதனாச்சும் வந்து சீராக இல்லாமல் எங்கேயாவது பிளாக்கேஜ் இருக்கா அப்படிங்கிற எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிறது. அதே மாதிரி குழந்தைக்கு போகக்கூடிய தொப்புள் கொடி வழியாக போகக்கூடிய இரத்த ஓட்டமும் வந்து சீராக இருக்கா எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் வந்து இந்த ஃபீட்டல் டாப்லர் அப்படின்றாங்க. ஃபீட்டல் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய குழந்தை, டாப்லர் அப்படிங்கிறது வந்து இரத்த ஓட்டம். ஸோ குழந்தைக்கு போகக்கூடிய இரத்த ஓட்டங்கள், இரத்த நாணங்கள் வழியாக போகுது இல்லையா, அது எல்லாமே வந்து சீராக கரெக்டாக போகுதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கக்கூடிய ஸ்கேன் தான் வந்து ஃபீட்டல் டாப்லர் ஸ்கேன். இது வந்து 3 முறை எடுக்கிறாங்க. ஒன்று வந்து ஒரு 3 மாதம் போல் எடுக்கிறாங்க. அந்த ஸ்கேனில் வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க முடியும்னா, தொப்புள் கொடியாக போகுது இல்லையா, ஸோ ஆம்பிளிக்கல் கார்டு மூலயமா போகிற இரத்த ஓட்டம் வந்து கரெக்டாக இருக்கா, சீராக இருக்கா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறது வந்து முதல் 3 மாதங்களில் நம்ம வந்து பார்க்குறது. அதுக்கு அடுத்தது 5 மாத காலங்களில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா, இதயத்துக்கு போகக்கூடிய இரத்த ஓட்டம் வந்து சீராக போகுதா அப்படிங்கிறத பார்க்குறது. அதுக்கப்புறமா 7 மாதத்தில் வந்து பார்க்குறாங்க. அது வந்து குழந்தையுடைய மூளைக்கு போகக்கூடிய இரத்த நாணங்கள் வழியாக பிளட் வந்து சீராக போகுதா அப்படிங்கிறத பார்க்குறாங்க. ஸோ மொத்தமாக வந்து 3 தடவை வந்து இந்த டாப்லர் ஸ்கேன் எடுப்பாங்க. அதுவே குழந்தையோடைய டெவலப்மெண்ட், அவங்களுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் மெயினாக வந்து இதை எடுக்கிறாங்க. இந்த ஃபீட்டல் டாப்லர் ஸ்கேன் வந்து என்ன எதுக்காக எடுக்க சொல்லியிருந்தாங்கன்னா, எனக்கு வந்து ட்வின் பேபி இருந்திருந்தாங்க. ஸோ அதனால் இந்த ஃபீட்டல் டாப்லர் ஸ்கேன் வந்து எடுக்க சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அனாமலி ஸ்கேன் எடுக்கும் பொழுது தான் ஒரு பேபிக்கு வந்து சிங்கிள் ஆம்பிளிக்கல் ஆர்டரி இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் எங்களுக்கு தெரிஞ்சுது. ஸோ அதுலேருந்து எனக்கு கண்டினியூஸாக நிறையா வந்து ஸ்கேன் எடுக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனாலேயுமே இந்த ஃபீட்டல் டாப்லர் எனக்கு ஒரு 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் போல் எடுத்தாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து ஆர்டரிஸ் பார்க்கலாம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஆர்டரிஸ் ரைட் யூட்ரைன், லெஃப்ட் யூட்ரைன் இப்படின்னு கொடுத்துருக்காங்கல்ல, அதாவது கருப்பையில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு வந்து இரத்த ஓட்டம், அதாவது ஆம்பிளிக்கல் கார்டு வழியாக யுட்ரஸில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு நல்லபடியாக வந்து இரத்த ஓட்டம் போகுதா அப்படிங்கிறதும், இது வந்து மிடில் செரிப்ரல் ஆர்டரி அப்படிங்கிறது என்னென்னா, பிரெயினுக்கு போகக்கூடிய இரத்த ஓட்டம் வந்து சீராக போகுதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது. அதே மாதிரி ஆம்பிளிக்கல் ஆர்டரி அப்படிங்கிறது தொப்புள் கொடியாக போகக்கூடிய இரத்த ஓட்டம் வந்து சீராக போகுதா, அதாவது அம்மா கிட்டேருந்து குழந்தைக்கு இரத்த ஓட்டம் வந்து சீராக போகுதா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறது. ஸோ இது வந்து நார்மல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. 2 குழந்தைக்குமே நார்மல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஃபீட்டல் டாப்லர் ஸ்கேன் எடுக்கிறது வந்து ரொம்பவே வந்து முக்கியமான ஒரு டெஸ்ட்டு. ஸோ இதை வந்து யாரும் ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக வந்து எடுக்க சொன்னாங்கன்னா பேனிக் ஆகாமல் நீங்கள் போய் எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து இரத்த ஓட்டத்தை சீராக இருக்கா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு ரிப்போர்ட் தான். ஸோ அதனால் யாரும் பேனிக் ஆக வேண்டாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அண்ட் நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல்ன்றதை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நான் நெக்ஸ்ட் போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகும். ஸோ நன்றி, வணக்கம்.